ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தோம்னா கேஜ் சைஸ். பஜ்ஜீஸ் வளர்க்குறதுக்கு பெர்ஃபெக்டான ஒரு கேஜ் சைஸ் என்னன்னு பார்த்தோம்னா 1.5 1.5 1.5, அதாவது உயரம், அகலம், உள்கூடு இந்த மாதிரி 3 சைடுமே 1.5 அடி இருக்கணும். எல்லாமே 1.5 அடி இருந்துச்சு அப்படின்னா பார்க்க ஸ்கொயர் மாதிரி இருக்கும். எப்பவுமே பஜ்ஜீஸ் வளர்க்குறதுக்கு சரியான கேஜ் சைஸ்னா அது இதுதான். அப்படி இல்லைன்னா 1.5க்கு 1.25 மினிமம் கேஜ் சைஸ் இருக்கணும். அப்போதான் பேர்ட்ஸால கொஞ்சமாச்சும் ஃப்ரீயா பறக்க முடியும். இந்த 2 சைஸ்ல கேஜ் வாங்கினதான் பேர்ட்ஸால கம்ஃபர்டபுளாவே பறக்க முடியும். அதே நேரத்துல சீக்கிரமாவும் அதோட பிரீடிங் ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம்.